பிரைஸ் தி லார்ட். புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய வேத தியானம் கொலோசியர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ள எவரும் தாங்கள் செய்கின்ற வேலையாக இருந்தாலும், தாங்கள் நடத்துகிற தொழிலாக இருந்தாலும், அதனை கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் செய்திட கடமைப்பட்டவர்கள் என்பதை உணர வேண்டும். அநேகர் இவைகளை மனிதர்களுக்காகத்தான் செய்கின்றோம் என்ற உணர்வோடு செயல்படுவதால் தான் அவர்கள் கர்த்தரின் ஆசீர்வாதங்களை அடையாமல் போகிறார்கள். ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவர்கள் முதலாளி அங்கு இருக்கும்போது மிகவும் சுறுசுறுப்பாக வேலை செய்வது போல் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் முதலாளி அங்கு இல்லாத வேளையில் ஒருவரோடு ஒருவர் கதை பேசிக்கொண்டும் அரட்டை அடித்து கொண்டும் பொழுதை போக்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அங்கே ஒரே ஒரு மனிதன் மட்டும் முதலாளி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தன்னுடைய வேலைகளில் மிகவும் உண்மையாக செய்வான். அதனை அறிந்து கொண்ட அந்த முதலாளி, உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு கரிசனையாக வேலை செய்யும் மனநிலை இருக்கிறது என்று கேட்டாராம். அதற்கு அந்த மனிதன், எனக்கு நீங்கள் மட்டும் முதலாளி அல்ல, பரலோகத்தில் இன்னொரு பெரிய முதலாளி இருக்கின்றார். அவர் நீங்கள் இங்கே இல்லாத வேளையிலும் என்னை கவனிக்கின்றார். எனவே நான் எப்பொழுதும் என் வேலைகளில் கரிசனையாக இருக்க வேண்டியதுள்ளது என்று பதிலளித்தாராம். அதை கேட்ட அந்த முதலாளி அவனையே தன்னுடைய கம்பெனியில் சூப்பர்வைசராக நியமித்தாராம். மனிதர்களின் பார்வையில் நாம் உண்மை உள்ளவர்களாகவும் யோக்கியமானவர்களாகவும் காணப்படுவது எளிதான காரியம். ஆனால் தேவனுடைய பார்வையில் அவ்விதம் காணப்பட வாஞ்சிப்பதே உண்மையான நிலையை உறுதிப்படுத்துகிறது. நாம் ஒரு மனிதனுக்காக உழைக்கின்றோம், வேலை செய்கின்றோம் என்ற உணர்வோடு செயல்பட்டால் உண்மை என்னும் விஷயத்தில் நாம் தவறிவிட மிகுந்த வாய்ப்புகள் உண்டு. நாம் அதை செய்தாலும் மனுஷருக்காக செய்யாமல் தேவனுக்காக அதை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவ்விதம் செய்தால் மனிதர்கள் உண்மைக்கு உரிய மதிப்பளிக்க தவறினால் கூட தேவன் கனப்படுத்த தவற மாட்டார். யோசேப்பின் அணுகுமுறை அவ்விதமாகவே இருந்தது. அவன் போத்திபாரின் வீட்டில் பணிபுரிந்த போது போத்திபாருக்காக பணிபுரியாமல் தேவனுக்காக பணிபுரிகிற உணர்வோடு செயல்பட்டான். எனவே போத்திபாருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாக காணப்பட முடிந்தது. அங்கே அவன் உயர்த்தப்பட்டான். பிரியமானவர்களே, நாம் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தர் பார்க்கிறார் என்ற உணர்வோடு நாம் எதை செய்தாலும் அதை உண்மையோடு செய்வோமானால் நிச்சயமாய் நாமும் உயர்த்தப்படுவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.